ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய். நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான். உன் வாழ்வில் என்னை தவிர நீ எதை நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள். முதலில் அதை புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் எப்படியெல்லாம் நாடகம் ஆடுகிறார்கள். ஆனால் இன்னும் நீ அவர்களுக்காக வருத்தப்படுவதை பார்த்து நான் கண் கலங்காத நாளே இல்லை. போனது போகட்டும். இனி நான் உன்னை அப்படி விட மாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கின்றேன், அது போதாதா? தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். கவலைப்படாதே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். இப்படிக்கு உன் சாயப்பா. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் நமோ நமக. ஓம் சாய்ராம்.